தமிழ் கேலண்டர் நேயர்களுக்கு இயற்கை வணக்கம். இன்றைக்கான குறிப்பு வந்து பார்த்திங்கன்னா செஸ்ட் கன்ஜெக்ஷன், அதாவது சளி, மார்பகத்தில் சளி நிறைய கோல்டு வந்ததுக்கப்புறம் இந்த சளி மட்டும் நிற்கிது டாக்டர், அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி அந்த சளி வந்து எப்படி வந்து உடல் கழிவு மூலியமாகவே வெளியே எடுக்கிறதுக்கான ஒரு வீட்டு குறிப்பு தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஸோ திருப்பியும் நம்மளோட எல்லாருக்கும் வெத்தலையை காட்டணும்னு இல்லை, ஸோ அதனால் நான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வரல. ஸோ வெத்தலை எல்லாருக்குமே தெரியும். ஸோ 3 வெத்தலை எடுத்துக்கோங்க, 3 கிராம்பு எடுத்துக்கோங்க. ஸோ இங்கிலீஷில் க்ளோவ் சொல்லுவாங்க. ஸோ கிராம்பு 3, வெத்தலை 3. ஸோ இதை 1 லிட்டர் தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு நீங்கள் 1 கிளாஸ் வீதம் அன்றைக்கி ஃபுல் டே நீங்கள் குடிக்கிற தண்ணி இந்த வெத்தலை பாயில்டு வாட்டராக இருந்ததுன்னா சளி வந்து உங்களோட உடல் கழிவு மூலியமாகவே வெளியே போகும். ஸோ இது மேலே நீங்கள் அதை ரொம்ப துப்ப வேண்டிய அவசியமும் வராது. ஸோ இப்படியே அது இன்டர்னலாகவே அது வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்கும். ட்ரை பண்ணுங்கள், நிறைய ரிசல்ட் இப்போ நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஸோ எல்லாரோட கமெண்ட்டுக்கும் ரொம்ப நன்றி. தேங்க்யூ ஸோ மச்.